சுவிட்சர்லாந்தில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிக்கி 40 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். 100க்கும் மேற்பட்டோர் தீக்காயங்களுடன் மீட்கப்பட்டிருக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் முண்டானா நகரில் தனியார் பார் ஒன்றில் புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. ரசிகர்கள் உற்சாக மிகுதியால் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்த போது அதிகாலை 1:30 மணியளவில் திடீரென்று வெடிச்சத்தத்துடன் தீப்பிடித்தது. இதனால் கூடியிருந்தவர்கள் சிதறி ஓடினர். இருப்பினும் தீயில் சிக்கி 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் தீக்காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். தீயணைப்பு படையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். பலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழப்பு அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இறந்தவர்களில் வெளிநாட்டினரும் அடக்கம். புத்தாண்டை முன்னிட்டு பட்டாசு வெடித்தபோது இந்த விபத்து ஏற்பட்டு இருக்கலாம் எனவும் இது பயங்கரவாத தாக்குதல் அல்ல எனவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.